ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? வீட்டில் சாப்பிட்டு கொஞ்சம் போர் அடிச்சிச்சிங்களா? ஸோ பக்கத்தில் வந்து ஒரு மிடில் ஈஸ்ட் ரெஸ்டாரண்ட் இருக்குது. அங்கே போய் டக்குன்னு 2-3 ஐட்டத்தை ஆர்டர் பண்ணோம். அழகாக வீட்டுக்கு வந்து டெலிவரி பண்ணிட்டு போயிட்டாங்க. இது வந்து சிக்கன் ஏன்னா அவங்க வந்து நிறைய வச்சுட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரே ஐட்டம் என்னது சிக்கன் தானே. ஸோ சிக்கனில் ஒரு 2 ஐட்டம் ஆர்டர் பண்ணோம். வாங்க நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது பார்ப்போம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே ரைஸ் ஆர் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை ஆப்ஷன் கொடுத்தாங்க. நான் ரைஸ் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் நமுத்து போன மாதிரி ஆகிடும். ஸோ டேஸ்ட் அவ்வளோவா நான் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வந்து எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே கொஞ்சம் நமுத்து போயிருக்குமா, ஸோ நல்லா டேஸ்ட் இருக்காது நினச்சி நாங்கள் ரைஸ் ஆர்டர் பண்ணோம். ஸோ 2 ரைஸ் கொடுத்துருக்காங்க. இது என்னென்னா இது வந்து சேலட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ரைஸுக்கு சும்மா சைட் டிஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சேலட்டில் வந்து பெரிய தக்காளி ஒன்று வச்சுருக்காங்க. ரேடிஷ் வந்து கொடுத்துருக்காங்க, சால்ட் போட்ட ரேடிஷ். அதுக்கப்புறம் சில சேலட் லீவ்ஸு, அதுக்கப்புறம் கேரட், அதுக்கப்புறம் ஆலிவ்ஸ் கொடுத்துருக்காங்க. இதான் வந்து சேலட் ஐட்டம். இது என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து ஷீக் கபாப் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, அந்த ஸ்மோக் ஸ்மெல் ரொம்ப தூக்குது. இது பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோடு சேர்த்து கொஞ்சம் ஆனியன்ஸ், அதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சம் சேலட் லீவ்ஸ் சும்மா போட்டிருக்காங்க. இது என்ன பார்த்தீங்கன்னா இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து சிக்கனுங்க, கபாப் சிக்கன். அதில் பாருங்களேன் ஏதோ அவங்க ஊர் ஸ்டைலில் வந்து ஏதோ ஸ்பைசஸ்லாம் கொஞ்சம் அப்படியே தூவி விட்டுருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் சேலட் லீவ்ஸ் ஆஸ் யூஷுவல் சேலட் லீவ்ஸ் போட்டிருக்காங்க. இதுவும் டேஸ்ட் நல்லா இருக்குது. அந்த ஸ்பைசி மசாலா பார்த்தீங்கன்னா அந்த மிடில் ஈஸ்ட் சைடில் அந்த ஒரு கைண்ட் ஆஃப் கிச்சனில் யூஸ் பண்ணுற அந்த ஸ்பைசி மாதிரி தான் இருக்குது. இது என்ன பார்த்தீங்கன்னா இது ஒன்றும் இல்லைங்க, ஃபலாஃபல். நம்ம ஊர் மசால் வடை இருக்குங்களா, அதே மாதிரி தான் இங்கே வந்து அதை மெதுவடை மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பேர் தாங்க ஃபலாஃபல், பட் ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம மெதுவடை மாதிரியே தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது மெதுவடை மாதிரி தான் டேஸ்ட் இருக்கும். இப்போ வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா இது வந்து மயோனைஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சாஸ் எனக்கே தெரியல, டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். இது வந்து தயிருங்க, தயிரில் கொஞ்சம் அந்த சாட் மசாலா போட்டு கொடுத்துருக்காங்க. இது சில்லி சாஸ், வேறு எதுவும் இல்லை. இந்த ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் பாஸ்மதி ரைஸ் மாதிரி இருக்குது, ஆனால் அதோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது எப்படி இருக்குது பார்ப்போம். கொஞ்சம் வெறவரியாக இருக்குது ரைஸ். நம்ம ஊரில் அந்த ஃபுல் பாயில் மாதிரி இல்லை, கொஞ்சம் வெறவரியாக இருக்குது. பட் சாஃப்ரான் போடுறதுனால அந்த டேஸ்ட் ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நல்லா இருக்கு. ஆனால் இதோட சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒன்றும் இல்லை, ஆஸ் யூஷுவல் சேலட் தான். நம்ம வந்து இதை டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குது. சிக்கன் நல்ல செம சூப்பராக இருக்குது அந்த ஸ்மெல்லே பார்க்கறதுக்கு. எனக்கு இது எப்படி இருக்குன்னா கிரில் பண்ணி அதை சின்ன சாப்ஸாக கட் பண்ணி அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வருது. அது மேலே போட்டிருக்க மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுது சாப்பிடும்போது. ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு ரைஸும் இதுவும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஷீக் கபாப் எப்படி இருக்குது பார்ப்போம். இருக்கிறதுலே ஆசமாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்குது இந்த ஷீக் கபாப். ஏன்னா இன்னும் கொஞ்சம் சூடாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறி போனதுனால கொஞ்சம் ரொம்ப ஆடாக இருக்குது. பட் டேஸ்ட் சான்ஸே இல்லைங்க. ஆக்சுவலாக ஓவராலாக சொன்னோன்னா ஓகேங்க, ரொம்ப சூப்பர் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ரொம்ப பசியாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப திருப்தியாக இருக்கும். கண்டிப்பாக இங்கே யாராச்சும் இருந்தீங்கன்னா நம்ம மக்கள் கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்கள், நல்லா இருக்குது. ஓகே, இந்த மாதிரி நிறைய புது ஐட்டத்தோட நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.